Hi students, very good morning to all of you. This is your English teacher from Sri Vidya Bharati Matric Higher Secondary School, Sakrambalayam. Yes students, I am really happy to meet you again after a long time. Yes, in the previous classes, I have been explaining you a wonderful humorous story, Zigzag, written by Asa Nagamya. Yes, in the previous classes, I gave you enough description about the bird, how it caused a humorous incidents in the house, in the family of Dr. Asokti Krishnan. Yes, students, it is better to rewind all those past videos before going to the part 4. Yes, students, let me sum up what I left in the previous class. Actually, Dr. Asokti Krishnan's family shelters a new bird, new African witch bird called Zigzag. It caused a type of humorous incidents in the house. Yes, in the previous class, let me read with the stanza what I left in the previous class. Don't worry children, Visu comforted as he left, noticing how disappointed they looked when Zigzag stubbornly refused to say a single word to them, even though they tried to speaking to him in English, Hindi, Tamil and French. The bird Zigzag actually belonged to Dr. Somu. Somu's cook brought the bird Zigzag to Asokti Krishnan's family. He introduced the children that you don't worry children, it have a lot of time to listen the Zigzag's singing, because it can sing 21, it can speak 21 languages and even recite French poetry also. Like that, all those things Visu explained to the children. But when the bird entered the house, it never even said a single word. The children tried to speak in English, Hindi, Tamil and French, but it refused, but the Zigzag refused to say a single word. For that, Visu replied, just wait till Zigzag settles down in this new home, then you can have a great time listening to him. For that, Visu said, let the bird to settle down in the house, then you have a plenty of time listening Zigzag. Like that, Visu explained. You see, yes, as it happened, let me read the remaining part. As it happened, the children did not have to wait more than 10 minutes to have a great time listening to Zigzag. You see, the children can't wait even for 10 minutes because they are trying to make the bird sing or at least say some words. For this, they did all kind of activities. And the குழந்தைங்களால ஒரு 10 minutes கூட wait பண்ண முடியல. எப்படியாவது ஒன்று Zigzag பேச வைக்கணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. பட் ஃபார் ஆஸ் சூன் அஸ் விசு லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு விசு கிளம்பி போயிடுறாரு. Zigzag ஸ்டில் பர்ச்சு ஆன் த கர்டைன் ராட் வெண்ட் ஆஃப் டு ஸ்லீப். யூ சி, அதை ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே, ஃப்ரூட் ஸ்லைசஸ் எல்லாத்தையும் எடுத்து சாண்டிலேர்லேயும் ஃபேனோட அந்த கிளிப்லேயும் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தது. பட் இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, ஸ்டில் பர்ச்சுடு ஆன் த கர்டைன் ராட் வெண்ட் ஆஃப் டு ஸ்லீப். பர்ச்சுடு மீன்ஸ் சிட்டிங். பர்ச்சுட் மீன்ஸ் பா சிட்டிங். கர்டைன் ராட், அந்த விண்டோஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுற போது வச்சுருக்கிற அந்த கர்டைன் ராடில் அந்த Zigzag-ன்ற பேர்டு உட்காந்துட்டு நல்லா ஜாம் பண்ணு தூங்குது. அண்ட் உட்காந்த உடனே தூங்க ஆரம்பிச்சிருது. வெண்ட் ஆஃப் டு ஸ்லீப், இட் ஸ்டார்டட் ஸ்லீப்பிங் வெரி ஈக, வெரி ஃபாஸ்ட்லி. அண்ட் த மூமெண்ட் ஹீ ஃபெல் அஸ்லீப், தூங்க மட்டுமா செஞ்சது, He began to snore. தூங்க ஆரம்பித்த உடனே, டு தயர் சர்ப்ரைஸ், த பேர்டு ஸ்டார்டட் ஸ்னோரிங். அது தூங்க ஆரம்பித்த உடனே நல்லா குரட்ட விட ஆரம்பிச்சது அந்த Zigzag. என்னடா இது புதுசாக இருக்குது. அண்ட் வாட் இயர் ஸ்னோர் இட் வாஸ், க்னாஸ். ஆக்சுவலி த க்னாஸ் சவுண்ட் ரிசம்பிள்ஸ் த டைப் ஆஃப் ஸ்னோரிங் பை த பேர்டு. அந்த பேர்டு கொடுக்குற அந்த ஸ்னோரிங் சவுண்டை தான் க்னாஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எஸ், சில பேர் அப்படியே ஆட்டோ ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி குரட்டை வரும். சில பேருந்து பார்த்தீங்கன்னா அது தூங்கும் போது எந்த குரட்டையும் வராது. ஆனால் இந்த பேர்டோட சவுண்டு பாருங்கள், கனர்ஸ் அப்படின்னு சவுண்டு வருது. இட் பிகேன், அதாவது நம்ம எப்போ நம்மளை ரொம்ப மீறி ரொம்ப டயர்டாகும் போது தூங்கும், நம்மளை மீறி
ரொம்ப டயர்டாக இருக்கும்போது தூங்கும்போது தான் இந்த மாதிரி குரட்டையெல்லாம் வரும். ஆனால் இந்த பேர்டு தூங்குறது அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இட் பிகேன் அஸ் எ சாஃப்ட் கிரம்ப்ளி சார்ட் ஆஃப் ரம்பிள். யூ சீ த வேர்ட் ஃபார் ரம்பிள், ரம்பிள் மீன்ஸ் எ டீப் சவுண்டு, கிரம்பிள் மீன்ஸ் மர்மரிங் சவுண்டு, கிரம்பிள் மீன்ஸ் மர்மரிங், முணுமுணுக்கிற மாதிரி சாஃப்டாக முணுமுணுக்கிற மாதிரி சத்தம் தான் வந்தது. அப்புறம் அது அப்படியே என்னவா மாறிச்சு, சார்ட் ஆஃப் ரம்பிள், ரம்பிள் மீன்ஸ் டீப் சவுண்டு. எப்படி அந்த டீப் சவுண்ட், அதாவது அப்படி தான் சில பேர் குரட்டை விட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க தூங்கவே முடியாத அளவுக்கு குரட்டை விடுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் சாஃப்டாக வந்த அந்த சத்தம் இப்போ பயங்கரமாக வர ஆரம்பிக்குது. அதோட கம்பேரிசன் பாருங்கள், விச் த ஸ்டொமக் ஆஃப் எ மைட்லி ஹங்க்ரி டைனோசர் மைட் ஹாவ் மேடு. அதோட குரட்டை சத்தம் எப்படி கேட்குது அப்படின்னா, ஸ்டொமக் ஆஃப் எ மைல்ட்லி ஹங்க்ரி டைனோசர், அதாவது லைட்டாக பசியோடு இருக்கிற ஒரு டைனோசரோட வயத்திலிருந்து என்ன ஒரு சத்தம் வருமோ அந்த மாதிரி ஒரு குரட்டை சத்தத்தை அது போடுது. அதாவது பாருங்கள், இப்போ தான் அந்த பேர்டோட வேலையை ஆரம்பிக்குது, தூங்க ஆரம்பிச்சுதா, குரட்டை விட ஆரம்பிச்சுதா, குரட்டை பாருங்கள் டைனோசர் அப்படி பசியாக இருந்தால் எப்படி ஓ அப்படின்னு கத்துமோ அது மாதிரி கத்துது. தென் இட் க்ரோ லவுடர் அண்ட் லவுடர் அண்ட் லவுடர். யூ சீ த டிஃப்ரென்ஸ் பா, ஃபர்ஸ்ட் லவுடர் ஸ்மால் லெட்டர், செகண்ட் ஒன் ஆல்சோ ஸ்மால் லெட்டர், அண்ட் தேர்ட் ஒன் ஸோ தட் ஷுட் பி தட் வாஸ் இன் கேபிட்டல் லெட்டர், பிகாஸ் த சவுண்ட் க்ரோஸ் வெரி லவுடர், சத்தம் இன்னும் அதிகமாகிட்டே போகுது. அன்டில் இட் சவுண்டட் ஆஸ் இஃப் எ ஹர்ட் ஆஃப் எலிபென்ட்ஸ் வித் கோல்டு வாஸ் ட்ரம்பட்டிங் ஆங்கிரிலி இன் த ரோம். ஆக்சுவலி த ஆதர் கம்பேர்டு த லவுட் ஸ்னோரிங் சவுண்ட் ஆஃப் ஜிக்ஸாக் லைக் திஸ். யூ சி அன்டில் இட் சவுண்டட் ஆஸ் இஃப் ஹர்ட் ஆஃப் எலிஃபென்ட்ஸ், ஹர்ட் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் அப்படின்னா குரூப் ஆஃப் எலிஃபென்ட்ஸ், குரூப் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் என்ன பண்ணுற மாதிரி வித் கோல்டு, கோல்டாக இருக்கிற அந்த குரூப் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாஸ் அ ட்ரம்பட்டிங். யூ சி த வாட் ட்ரம்பட்டிங், அந்த தும்பிக்கையை தூக்கி கொடுக்குற அந்த யானை கொடுக்குற அந்த சத்தத்தை தான் நம்ம ட்ரம்பட்டிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதை பாருங்கள், ஹர்ட் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் வித் கோல்டு, அதாவது சளி பிடிச்சிட்டு இருந்த யானைகள் எப்படி குரூப்பாக சேர்ந்து எப்படி அந்த அந்த பிளிருமோ அந்த பிளிற மாதிரி ஒரு சத்தம் அந்த ரூம் ஃபுல்லாக கேட்குது. ஆங்க்ரிலி இன் த ரூம், ரொம்ப கோபப்பட்டு கத்துனா எலிஃபெண்டெல்லாம் கத்துனா எப்படி இருக்குமோ அது மாதிரி ரூம் ஃபுல்லாக கேட்குது அந்த குரட்டை சத்தம். ஹர்ட் ஆஃப் எலிஃபென்ட்ஸ் வித் கோல்டு வாஸ் ட்ரம்பட்டிங் ஆங்க்ரிலி இன் த ரூம். அதுவும் நல்லா இருக்கிற, இப்போ நாமளே கூட பார்த்தோன்னா நம்ம கோல்டு இருக்கும்போது நம்மளோட வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான். அப்போது எலிஃபெண்ட் யானைகள் எல்லாம் கூட்டமாக சேர்ந்து ரொம்ப கோபமாக கத்துற மாதிரி இருந்தது அந்த சவுண்டு, க்னர்ஸ் சவுண்டு. ஏ ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் என்ன ஆகுது பாருங்கள், ஜிக்ஸாக்ஸ் ஸ்னோர் பவுண்டேட் தயர் இயர் ட்ரம்ஸு டில் தயர் ஹெட்ஸ் ஏக்குடு. பவுண்டேட் மீன்ஸ் ரிப்பீட்டட்லி, ரிபவுண்டேடுனா ரிப்பீட்டேடு, அந்த அந்த ஜிக்ஸேக்கோட குரட்டை சத்தம் அவங்களோட காதில் அப்படியே ஏதோ ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ ரிப்பீட்டட்லி தயர் இயர் ட்ரம்ஸு, அந்த காதுக்குள்ளே பூந்து ட்ரம்ஸ் வாசிக்கிற மாதிரியே இருக்குது அந்த குரட்டை சத்தம். அண்ட் டில் தேர் ஹெட்ஸ் ஏக்குடு, தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. இன் வெயின் டிட் தே ட்ரை டு வேக் த ஸ்னோரிங் பேர்டு, இன் வெயின் மீன்ஸ் ஃபார் நோ யூஸ், த சில்ட்ரன் ட்ரைடு டு வேக் த ஸ்னோரிங் பேர்டு. பாருங்கள், இப்போ பேசிட்டு இருக்கும்போது நம்ம இப்போ ஒரு இன்னொரு கேரக்டர் வரப்போகிறாங்களே, எஸ் யார், அந்த எப்பொழுதுமே அந்த கவுண்டருக்கு ஃபேமஸான நம்ம மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் தான் இப்போ பேச போகிறாங்க. ஏன்னா அவங்க சொன்னவங்க வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு. பட் தே ட்ரைடு டு மேக் த பேர்டு டு சிங் 21 languages, பட் திஸ் டைம் வென் த பேர்ட் கேம் டு தேர் ஹவுஸ் இட் ஸ்டார்டேடு ஸ்லீப்பிங், நாட் ஓன்லி ஸ்லீப்பிங் அண்ட் ஸ்டார்டேடு ஸ்னோரிங் லைக் த டைனோசர் அண்ட் எலிஃபென்ட்ஸ். இப்போ கவுண்டர் கொடுக்குறாங்க நம்ம மேடம் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன். பாருங்கள், இன் வெயின் தே ட்ரை டு மேக் த ஸ்னோரிங் பேர்டு 21 languages ஹீ இஸ் சப்போஸ்டு டு நோ. 21 லாங்குவேஜ் இதுக்கு தெரியுமா, யார் சொல்கிறாங்க பாருங்கள், ஸ்னாட்டேட் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன். ஸ்னாட்டேட் மீன்ஸ் மேக்கிங் எ கைண்ட் ஆஃப் சவுண்டு, அதாவது அப்படின்னு சொல்கிறாங்க, வெறுப்பை காட்டும் ஒரு ஒலி, அதுதான் பாருங்கள் ஸ்னாட்டேட் மீன்ஸ் வெறுப்பை காட்டும் ஒரு வெளி. லேடிஸ் மேக்ஸிமம் அது மாதிரி பண்ணுவாங்க, அது மாதிரி 21 லாங்குவேஜ் இதுக்கு தெரியுமா அப்படின்றாங்க மிஸ்ஸஸ் கிருஷ்ணன். எஸ், நம்ம கவுண்டர் கொடுக்கறதுக்குனே ஒரு கேரக்டர்னா அது நம்ம மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் தானே. எட் திஸ் பேர்டு சூசஸ் டு கம்யூனிகேட் ஒன்லி இன், ஆமாம் ஆமாம், 21 லாங்குவேஜ் என்னென்ன லாங்குவேஜ்னு பேசுதுன்னு நான் சொல்கிறேன் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அவங்க மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் இன்னும் கமெண்ட் கொடுக்குறாங்க. என்னென்னது, ஸ்னோரிஸ், இது த ஸ்னோரிஸ், ஸ்னோரீஸ், ஸ்னோரியன், ஸ்னோரிலி, ஸ்னோரலு. Actually, these all those words
ரூட்டேடு ஃப்ரம் த வேர்டு ஸ்னோர், அதாவது குரட்டை அப்படிங்கிறத ஸ்னோரிங்கிறதுல வச்சு தான் இந்த வேர்டுகளுக்கு கிரியேட் பண்ணுறாங்க. அதில் பாருங்கள், ஸ்னோரிஸ்னால் இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஐரிஷ் அப்படின்னு ஒன்று நம்ம சொல்கிற ஒரு லாங்குவேஜ், அந்த ஐரிஸை இவங்க எப்படி சொல்கிறாங்க, ஸ்னோரிஸ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், ஸ்னோரிஸ். நெக்ஸ்ட்டு ஜாப்பனீஸ் அப்படின்னு நம்ம ஒரு லாங்குவேஜ் நேம் சொல்லுவோம், அந்த ஜாப்பனீஸில் அந்த ஜாப்பன் அப்படின்றத எடுத்துகிட்டு திரும்ப பாருங்கள் ஸ்னோரிஸ் அப்படிங்கிறாங்க. ஸ்னோரியன் இப்போ லாட்டின், இப்போ இந்த கன்னடியன் அப்படின்னு அது மாதிரிலாம் சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி லாங்குவேஜஸை அவங்க பாருங்கள் அந்த ஸ்னோர்ன்ற வேர்டு வச்சு சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்னோரிஹிலி, ஸ்னோரி ஹிலி, அது தட் இஸ் ஆல்சோ அனதர் டைப் ஆஃப் லாங்குவேஜ். யூ சி ஸ்னோரலு, ஸ்னோரலு தெலுகு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அது மாதிரி தான் ஸ்னோரலு. இப்போது அந்த மேடம் கமெண்ட் கொடுக்குறாங்க, எல்லாமே இப்படியே தான் இருக்குது, குரட்ட சத்தமாகவே இருக்குது அப்படின்னு அவங்க கவுண்டர் கொடுக்குறாங்க. எஸ் லெட் மீ ரீட் ஒன்ஸ் அகெயின். அண்ட் எட் திஸ் பேர்டு இட் சூசஸ் டு கம்யூனிகேட் ஒன்லி இன் ஸ்னோரிஸ் ஸ்னோரிஸ் ஸ்னோரி ஸ்னோரி ஸ்னோரியன் அண்ட் ஸ்னோரிலி அண்ட் ஸ்னோ ஸ்னோனர்லு ஸ்னோரலு அண்ட் ஐ தாட் இட் வாஸ் அ சயின்டிஃபிக் ஃபேக்ட். இப்படி ஏன் அந்த பேர்டு பண்ணிகிட்டே இருக்குது? அடுத்து என்ன நடக்குது? ஐ தாட் இட் வாஸ் அ சயின்டிஃபிக் ஃபேக்ட் தட் பேர்ட்ஸ் குட்டின்ட் ஸ்னோர் செட் மாயா. மாயா அதுக்கு சொல்கிறாங்க, நான் நினைக்கிறேன் ஒரு சயின்டிஃபிக் ஃபேக்ட் என்ன அப்படின்னா பேர்ட்ஸ் எல்லாம் தூங்காதில்லை அப்படின்னு, குரட்டை விடாதில்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. அவங்களுக்கெல்லாம் இது புதுசு, ஒரு பேர்டு இப்படி குரட்டை விடுது அப்படிங்கிறது அவங்களுக்கு புதுசு. அதுக்கு மாயா சொல்கிறா, சயின்டிஃபிக் ஃபேக்ட் பிரகாரம் பார்த்தா பேர்ட்ஸ் எல்லாம் நம்ம குரட்டெல்லாம் விடக்கூடாது விடாது அப்படின்றா மாயா. ட்ரைங் டு ஸ்க்விட் வாட்டர் ஃப்ரம் ஏ ஸ்மால் வாட்டர் பிஸ்டல். யூ சி த வேர்ட்மா ஸ்க்விட், ஸ்க்விட் மீன்ஸ் எஜெக்ட், இஜேஇசிடி எஜெக்ட், தெளிக்கிறது. அதாவது பாருங்கள் இந்த இந்த ஹோலி இந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பிஸ்டல் இல்லை வேறு அது மாதிரி அதை வெளில வச்சுட்டு அதில் கலர் கலராக அந்த வாட்டர்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அதை மற்றவங்க மேலே இப்படி பீச்சி அடிப்பாங்க, அதுக்கு தான் ஸ்க்விட் அப்படிங்கிறது, தெளிக்கிறது. இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் போனால் அந்த பன்னீர்லாம் தெளிக்கிறாங்கல்ல, அது மாதிரி ஸ்க்விட் வாட்டர் ஃப்ரம் ஏ ஸ்மால் வாட்டர் பிஸ்டல். பாருங்கள் அந்த பேர்டை எழுப்புறதுக்கு இவங்க பண்ணுற ஒரு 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 யுக்தி என்ன அப்படின்னா வாட்டர் பிஸ்டல், வாட்டர் பிஸ்டலில் தண்ணி ஊற்றி அந்த பேர்ட் மேலே அப்படி பீச்சி அடிக்கிறாங்க. அட் ஜிக்ஸாக் டு வேக் ஹிம் அண்ட் வெட்டிங் மோஸ்ட் ஆஃப் த கர்டெயின்ஸ். அப்படி பிஸ்டலில் தண்ணி வச்சு அந்த பேர்டு மேலே அடித்தோம், ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் ஃபீட் டாலெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னோம். அதனால் தண்ணி அடிக்கிறாங்க தூங்கிட்டு இருக்கிற, அதாவது இப்போ யாரோ ஏதோ ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா அவங்கள கலைக்கிறதுக்கு நம்ம தண்ணி அடிக்கிற மாதிரியும், இல்லை இந்த அவங்க மேலே தண்ணி பீச்சடிக்கிறது இல்லைன்னா அந்த கண்ணீர் போக குண்டுகள்லாம் போடுறது, அது மாதிரி இந்த சிக்ஸாக்கை எழுப்புறதுக்கு அவங்க வாட்டர் அது மேலே தெளிக்கிறாங்க. ஆனால் என்ன ஆகுது, வெட்டிங் மோஸ்ட் ஆஃப் த கர்டெயின்ஸ் த வால்ஸ் அண்ட் சோஃபா இன் ஸ்டீடு. எல்லாத்துலேயுமே கர்டெயின் எல்லாம் ஈரமாகிருச்சு, செவத்துல எல்லாம் அந்த தண்ணி பட்டுருச்சு, அதை விட ஒன்று சோஃபாலாம் நல்லா நனைஞ்சிருச்சு. ஆனால் என்ன நடக்கலை, இந்த தூங்கிட்டு இருக்கிற சிக்ஸாக்ன்ற பேர்டு மட்டும் எந்திரிக்கவே இல்லை. ஆப்ரிக்கன் விச் டாக்டர்ஸ் பேர்ட்ஸ் டு நாட் ஒபே சயின்டிஃபிக் ரூல்ஸு. ஆமாம் ஆமாம், ஆப்ரிக்காவில் விச் டாக்டர் கொடுத்தது தானே இந்த பேர்டு, அதனால் ஆப்ரிக்கன் பேர்டுக்கு எல்லாமே சயின்டிஃபிக் ரூல்ஸு கிடையாது. என்ன சயின்டிஃபிக் ரூல்ஸு, ஸ்னோர் பண்ணும், பேர்ட்ஸ் ஸ்னோர் பண்ணாதுங்கிறது சயின்டிஃபிக் ஃபேக்ட் மாயா சொன்னான். அதுக்கு அரவிந்த் என்ன சொல்கிறான்னா, அது அது ஜென்ரலாக இருக்கிற பேர்டுக்கு எல்லாமே ஆப்ரிக்காவில் இருந்து வந்த பேர்டுக்கு, அந்த விச் டாக்டர்கிட்ட இருந்து வந்த பேர்டுக்கு சயின்டிஃபிக் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது அப்படின்னா நல்லாவே அது தூங்கும் அப்படிங்கிறாரு. அரவிந்த் வாஸ் அன்னாய்டு, அன்னாய்ட் மீன்ஸ் ஃபியர்டு, பயந்துக்கிறான். தட் ஹிஸ் பெஸ்ட் இமிட்டேஷன்ஸ் ஆஃப் எ ராகிங் லயன், ஆக்சுவலி யூ சீமா ஹிஸ் பெஸ்ட் இமிட்டேஷன், இமிட்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறதீங்க என்ன சொல்லலாம்னா மிமிக்ரி அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். இப்போது யாராவது நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம திடீர்னு போய் பக்கத்தில் போயிட்டு பே அப்படின்னு சொல்லி நம்ம ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று கற்றுணும் அப்படின் போது அவங்க பயந்துக்குவாங்க இல்லை, அதை தான் இங்கே இமிட்டேட் பண்ணுறான். யார், அரவிந்த். என்ன மாதிரி இமிட்டேட் பண்ணுறான்னு பாருங்கள், ஹிஸ் பெஸ்ட் இமிட்டேஷன்ஸ் ஆஃப் எ ராகிங் லயன். ராகிங் லயன் மீன்ஸ் வெரி ஆங்கிரி லயன், ஒரு கோபமாக இருக்கிற ஒரு சிங்கம் எப்படி நல்லா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கத்துமோ அது மாதிரி கத்துறா நம்ம அரவிந்த். யாரை எதுக்காகத்திற்கு கத்துறான், ஜிக்ஸாக் தூக்கத்துலேருந்து எழுப்பணுங்கிறதுக்காக, ராகிங் லயன். அப்புறம் ஏ ஹங்கிரி ஹயனா, ஹங்கிரி ஹயனா, ஹயனா அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே கழுதப்புலி, அதாவது பசியாகி இருக்கிற ஒரு கழுதப்புலி எப்படி கத்துமோ அது மாதிரி கத்துறான். அண்டு ஏ ஃபெரோசியஸ் டாக், ரொம்ப விரி பிடிச்ச ஒரு டாக், ஒரு நாய் எப்படி குறைக்குமோ அது மாதிரிலாம் குறைக்கிறான். ஹேடு ஃபெயில்டு டு ட்ராக் ஜிக்ஸாக் அவுட் ஆஃப் இஸ் டீப் ஸ்லம்பர். ஸ்லம்பர் அப்படின்னாமா ஸ்லீப்பு தான், ஆனால் இன்னொரு மீனிங் என்ன சொல்லணும், deep sleep. Actually the bird started sleeping deep. So Aravind tried imitating or giving mimicry to the bird like a ragging lion, or ragging lion mari or sound varudhu
ஹங்கிரி ஹைனா மாதிரி கத்துறாரு, ஃபெரோஷியஸ் டாக் மாதிரி எல்லாம் கத்துறான். எல்லா கத்தியும் ஒன்றும் காதில் விழலை. யாரோட காதில்? ஜிக்ஸாக்கோட காதில். ஃபெரோஷியஸ் டாக் ஹேட் ஃபெயில்டு டு ட்ரா ஜிக்ஸாக் அவுட் ஆஃப் ஹிஸ் டீப் ஸ்லம்பர். நவ் ஹி ட்ரைடு ஹிஸ் லவுடஸ்ட் மோஸ்ட் ஃப்ரைட்டனிங் குவயட் கால். எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டான். இப்போது நம்ம இந்த பேய் படத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு தூரத்தில் இருந்து ஒரு ஓனாய் சத்தம் கேட்கும், ஊ அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் ஆகும், ஊ ஊ அப்படின்னு ஆரம்பிக்குமா, அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறாரு. நவ் ஹி ட்ரைடு ஹிஸ் ரொம்ப சத்தமாக மோஸ்ட் ஃப்ரைட்டனிங் நல்லா பயப்படுத்துகிற மாதிரி குவயட் கால், குவயட் அப்படின்னா ஓனாய், ஓனாயோட சத்தத்தை கொடுத்து பார்த்தாரு. அவன் எல்லா மிமிக்ரியும் பண்ணி டயர்டு தான் ஆனான் அரவிந்த். என்னாச்சு? பட் ஜிக்ஸாக் ஸ்லெப்ட் ஆன் அன்டிஸ்டர்ப்டு. அன்டிஸ்டர்ப்னா சும்மா ஒரு எறும்பு கடித்த மாதிரி கூட அதுக்கு இல்லை. அன்டிஸ்டர்ப்டு அண்ட் ஸ்னோர்ட் ஆன், நல்லா தூங்குது. இன் டோட்டல் டிஸ்பயர் அட் தயர் ஃபெயிலியர் டு வேக் ஜிக்ஸாக், ஈவன் மாயா அண்ட் அரவிந்த் ட்ரைடு டு வேக் த பேர்ட் ஜிக்ஸாக் பட் தே ஃபெயில்டு. அவங்க ட்ரை பண்ணுறாங்க முடியல, ஆர் அட்லீஸ்ட் ஸ்டாப் ஹிம் ஸ்னோரிங். வேறு எப்படி அதை ஸ்டாப் பண்ணுறது அதோட ஸ்னோரிங் சவுண்ட் அப்படின்னு ட்ரை பண்ணிவிட்டு தே ஷட் தம்செல்ஸ் இன் த பெட்ரூம். அந்த பேர்டை அந்த ஹால்லையே விட்டுட்டு இவங்க எல்லாம் அவங்கவுங்களோட பெட்ரூமில் போய் கதவை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த சத்தம், அதாவது அந்த ஸ்னோரிங் சவுண்ட் இன்னும் ரொம்ப பயங்கரமாக என்னாகிட்டு இருக்குதுப்பா கேட்டுட்டு இருக்கு அப்படின்றது. தட் வாஸ் ஃபர்தஸ்ட் அவே ஃப்ரம் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன்ஸ் ஸ்டுடியோ. ஆக்சுவலி ஆல் தோஸ் பீப்புள் வென்ட் டு தயர் பெட்ரூம், தே லெஃப்ட் த பேர்ட் இன் கிருஷ்ணன்ஸ் ஸ்டுடியோ, மிஸ்ஸஸ் கிருஷ்ணன்ஸ் ஸ்டுடியோ. ஹியர் த ஸ்டுடியோ மீன்ஸ்பா எ டைப் ஆஃப் ரூம் வேர் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் யூஸ்டு டு ட்ரா பிக்சர்ஸ். அந்த அம்மா உட்காந்து பெயிண்ட் பண்ணுற அந்த இடத்துக்கு, அந்த ரூமுக்கு பேர் தான் இங்கே ஸ்டுடியோ. அந்த இன்னொரு விஷயம் நோட் பண்ணிக்கோங்க, அந்த ஸ்டுடியோவில் தான் இந்த பேர்டு இன்னும் அப்படி உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கு. அந்த ரூமை விட்டு எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க ஜிக்ஸாக்கு உள்ளே விட்டுட்டு. பாருங்க, வேர் ஜிக்ஸாக் வாஸ் கிரியேட்டிங் த டெரிபிள் டின். டெரிபிள் அப்படின்னாமா ஃபியர்ஃபுல். டின் மீன்ஸ் சவுண்டு ஆர் நாய்ஸ். இந்த இந்த ரொம்ப ஒரு பயங்கரமான இந்த சத்தத்துலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக அவங்க எல்லாம் அவங்களோட பெட்ரூமுக்கு போய் கதவை சாத்திட்டாங்க. இப்போது ஜிக்ஸாக் அந்த ஸ்டுடியோவில் நல்லா தூங்கிட்டு இருக்குது குரட்டையோட. மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் வாஸ் ஜஸ்ட் அன்ராவலிங் எ ரோல் ஆஃப் காட்டன் வூல்ஸ் டு ஸ்டஃப் இன் ஹர் இயர்ஸ். இப்போ பாருங்கள், மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் அப்பயே சொன்னாங்க இதை வேணாம், என்னோடய பெயிண்டிங் ஒர்க்கில் நான் பிஸியாக இருக்கேன், இதை வேணாம் அப்படின்னு சொன்னாங்களா. இப்போ அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு இல்லாமல் அவங்க ஸ்டுடியோவிலேயே உட்காந்துட்டு அது நல்லா தூங்கிட்டு குரட்டை விடுது. என்ன பண்ணுறாங்க, ஒன்றும் பேச முடியல. மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் வாஸ் ஜஸ்ட் அன்ராவலிங். அன்ராவலிங் மீன்ஸ் ஓப்பனிங். ஷீ ஓப்பன்ட் எ ரோல் ஆஃப் காட்டன் வூல், கொஞ்சோண்டு அந்த காட்டன் பஞ்சு அப்படியே எடுத்து டு ஸ்டஃப் இன் வேர் இயர்ஸ், எடுத்து ரெண்டு காதலையும் அந்த அம்மா வச்சு அடைச்சிக்கிறாங்க. வென் தே ஹேர்டு தயர் மெய்ட், வென் தே ஹேர்டு தயர் மெய்டு. இப்படி எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்குள்ளே சைலண்ட்டாக போய் இருந்துக்கிறாங்க. நம்ம மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் கூட பார்த்தோம் அப்படின்னா அந்த காதில் நல்லா பஞ்சு வச்சு அடைச்சிக்கிறாங்க. இப்படி எல்லாரும் அமைதியாக இருக்கிற அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு அலறல் சத்தம் கேட்குது பாருங்கள். அண்ட் வென் தே ஹேர்டு தயர் மெய்டு லக்ஷ்மி ஸ்ட்ரைக்கிங் ஆஸ் இஃப் ஷி ஹேட் பீன் எலக்ட்ரோக்யூட்டேடு. கொஞ்சம் கட் பண்ணி பார்க்கலாம். லக்ஷ்மி கிரைடு, திடீர்னு லக்ஷ்மி கத்ரா, அவங்களோட மெய்டு. மெய்டு அப்படின்னாப்பா ஒர்க்கர் அப்படின்னு சொல்லலாம், இல்லை டொமஸ்டிக் ஹெல்ப்பு, வீட்டு வேலைக்காக வச்சுருக்கிற வீட்டு வேலைக்காரி அந்த அம்மா லக்ஷ்மி ஸ்ட்ரைக்கிங். ஸ்ட்ரைக்கிங் மீன்ஸ் க்ரையிங் லவுட்லி. ஸ்ட்ரைக்கிங் மீன்ஸ் க்ரையிங் லவுட்லி. லக்ஷ்மி ஸ்டார்டெட் க்ரையிங் லவுட்லி ஆஸ் இஃப் ஷி ஹேட் பீன் எலக்ட்ரோக்யூட்டேட். எலக்ட்ரோக்யூட்டேட் அப்படின்னாமா எலக்ட்ரிக் ஷாக் அடித்த மாதிரி பயங்கரமாக ஆன்னு கத்துறாங்க அந்த லக்ஷ்மி. என்னாச்சோ ஏதாச்சோ, எல்லாரும் அவங்கவுங்க ரூம்குள்ளே இருந்தவங்க எல்லாரும் படபடன்னு எல்லாம் வெளியில் வந்து பார்க்குறாங்க. லக்ஷ்மிக்கு என்னாச்சோ தெரியலையே, அந்த பேர்டு ஒரு வேலை பிடிச்சி கடிச்சிருச்சா, இல்லை அந்த பேர்டு பார்த்து இவங்க பயந்துட்டாங்களா அப்படின்னு உள்ளே வீட்டுக்குள்ளே போன எல்லாரும் ஓடியேந்து அந்த ஹாலுக்குள்ளே பார்க்குறாங்க. பார்த்தா பாருங்கள், ஹார்ட்ஸ் ஹேமரிங். ஹார்ட்ஸ் ஹேமரிங், தி ஹியர் த வேர்ட், யூ சீ த வேர்ட்ஸ் யூசேஜ் ஆஃப் வேர்ட் மா, ஹார்ட்ஸ் ஹேமரிங் பிகாஸ் ஆல் தயர் ஹார்ட்ஸ் வேர் பீட்டிங் வெரி ஃபாஸ்ட், தட் இஸ் ஹேமரிங். சுத்தியில் வச்சு அடித்த மாதிரி நல்லா படப்பட படன்னு துடிக்குது அவங்களோட ஹார்ட்டு. லக்ஷ்மிக்கு என்னாச்சோ அப்படின்ட்டு தே ரஷ் டு த ஸ்டுடியோ. வந்து எல்லாரும் அந்த அந்த பேர்டு இருக்கிற அந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்து பார்க்குறாங்க. டு ஃபைண்ட் லக்ஷ்மி டான்ஸிங் அண்ட் கிளாப்பிங் ஹர் ஹேண்ட்ஸு
எக்ஸைட்டட்லி ஆஷி எல்டு. அதாவது வந்து பார்க்கும்போது லக்ஷ்மி என்ன பண்ணிகிட்டு இருக்கிறா, லக்ஷ்மி டான்ஸிங் அண்டு கிளாப்பிங் ஹர் ஹேண்ட்ஸ், பயங்கரமாக டான்ஸ் ஆடுறா, பட பட படன்னு கிளாப் பண்ணிகிட்ருக்கிறா. எதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக கிளாப் பண்ணுறா, எதுக்காக? ஆஷி எல்டு, எல்டெட் மீன்ஸ்மா ஷவுட்டேடு. சி ஆக்சுவலி தே கேம் ஹார்ட் பீட்டிங், தி ஹார்ட் ஹேமரிங், அண்ட் தே ஷாக்டு டு சி லக்ஷ்மி வாஸ் டான்சிங் அண்ட் சிங்கிங் அண்ட் கிளாப்பிங் ஹர் கேர்ள்ஸ் அண்ட் மேக்கிங் லவுடு நாய்ஸ், பயங்கரமாக கற்றுக்கிட்டு கிளாப் பண்ணிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. ஐயோயோ, சிக்ஸேக்கை பார்த்தா அவங்களுக்கு ஏதாவது மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்தா பாருங்க என்ன சொல்லிட்டு கத்துறா லக்ஷ்மி, வி ஹாவ் பீன் பிளஸ்டு, வி ஹாவ் பீன் ட்ரூலி பிளஸ்டு. உண்மையாலுமே நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், ரியலாகவே நாம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன ஆசீர்வாதம் பட்டிருக்கிறோம், என்ன ஒன்றும் புரியலை. இட் இஸ் ரெய்னிங் பப்பாயாஸ் அண்ட் பனானாஸ் இன் திஸ் ரூம். என்ன ஒரு கடவுளோட கிருபை, இங்கே பாருங்கள் இந்த ரூமில் எல்லாமே பப்பாயாவாக விழுந்துட்டு இருக்கு, பனானாஸாக விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த பொண்ணு லக்ஷ்மி பயங்கரமாக துள்ளி குதிக்கிறா. எங்கிருந்து வந்தது பப்பாயா பனானாஸ் எல்லாம் விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா பாருங்கள், தி ஃப்ரோஸ் இன் ஹாரர். அவங்க எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப அப்படி பயத்தில் ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னடா இவ பைத்தியம் பிடிச்சிருச்சா, இப்படி குதிக்கிறாளே அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ப்ளஸ் கொஞ்சம் பயமும் வேறு, பிகம் மோஷன்லெஸ். யூ சி ஃப்ரோஸ் இன் ஹாரர் மீன்ஸ் அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் இருக்காங்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ். என்ன நடந்ததுன்னு பாருங்கள், லக்ஷ்மி ஹேட் அப்பேரண்ட்லி ஸ்விட்ச்ட் ஆன் த ஃபேன். ஆக்சுவலாக இவங்க எல்லாம் உள்ளே போனதுக்கப்புறம் லக்ஷ்மி இந்த ஸ்டுடியோக்குள்ளே வந்திருக்காங்க. வந்த உடனே எதை ஆன் பண்ணியிருக்காங்க, அப்பேரண்ட்லி தெரியாமல் சுவிட்சை ஆன் பண்ணிட்டாங்க. ஸ்விட்ச் ஆன் த ஃபேன் ஆன் விச் த ஜிக்ஸாக் ஹேட் லெஃப்ட் சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ். ஆக்சுவலாக முன்னையே பார்த்தோம் அந்த ஜிக்ஸாக் என்ற பேர்டு ஃப்ரூட்ஸ் லைசஸையும் இந்த நட்டு எல்லாத்தையுமே சாண்டிலியர்லையும் ஃபேனோட அந்த ரெக்கையிலையும் போய் வச்சிருச்சு அப்படின்றது. அப்போ ஃபேன் ஆஃப் ஆகியிருந்ததா, இப்போ அந்த பொண்ணு ஆன் பண்ணிட்டாலா, அந்த ஃபேன் பிளேடில் வச்சுருந்த அந்த சில பழங்கள் எல்லாம் ஃபேன் ஆன் பண்ண உடனே சுற்று சுற்று கீழே விழுது. இதை பார்க்காத அவள் என்ன நினைக்கிறா, இந்த ரூமில் அப்படி பப்பாயாவாக கொட்டுது அப்படிங்கிறா. பாருங்கள், had left some fruit and nuts, half pecked fruit, actually mean by half pecked, அந்த பழத்தை பாதி கடிச்சிட்டு மீதி கொண்டு அங்கே வச்சது அதுதான் half pecked fruit, streamed off the fan. Streamed means fell off the fan. ஃபேன் அப்படி ரொட்டேட் ஆகும்போது அப்படியே அது மெல்ல கீழே விழுது. வந்து எங்கே விழுந்தது பாருங்கள், டேம்பனிங் ஈவன் லக்ஷ்மிஸ் என்தூசியாசிசம் ஆஸ் குவா லேண்டட் ஆன் ஹர் சீக் வித் எ சாஃப்ட் ஸ்க்விஸ். டேம்பனிங் மீன்ஸ் சவுண்டிங், அல்ல படப்பட படனு விழுது. லக்ஷ்மி அப்படி பயங்கர சந்தோஷத்தில் குள்ளி குதிச்சுட்டு இருக்கும்போது அவளோட கன்னத்தில் ஒரு குய்யா பழத்தோட ஒரு பீஸ் வந்து அப்படி மேலே விழுது. பாருங்கள், ஏ குவா லேண்டட் ஆன் ஹர் சீக் வித் எ சாஃப்ட் ஸ்க்விஸ், அப்படி சப் அப்படியே ஸ்கொஸ்ன்றது சவுண்ட் ரிசம்பிள் பண்ணுற வேர்டு. அப்படி கன்னத்தில் வந்து அப்படி சப்புன்னு விழுது. அண்ட் ஒன் வால்நெட் ஹிட்டுகர் ஃபோர் ஹெட், வால்நெட் கிட்டுகர் ஃபோர் ஹெட், ஒரு வால்நெட் ஒன்று வந்து பட்டார்னு அவள் மண்டியில் அடிக்குது வித் ஏ லவுடு ஸ்மாக். லவுடு ஸ்மாக், ஆக்சுவலி இந்த ஸ்மாக் அப்படின்றது ஒரு ஒரு ஸ்மெல் மாதிரிப்பா. அதாவது எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து அவள் கன்னத்தில் தலையில் அப்படின்னு விழுது. ஒன் ஸ்லைஸ் ஆஃப், இப்போ நடக்குது பாருங்கள், ஒரு ஃப்ரூட் ஒரு ஸ்லைஸ் அப்படின்னா ஒரு சின்ன பீஸு. ஒன் ஸ்லைஸ் ஆஃப் ஓவர் ரைப் பப்பாயா. வட் இஸ் மீன் பை ஓவர் ரைப்? ஓவர் ரைப் மீன்ஸ் ஜூசி, நல்ல பழுத்து, ரொம்ப ஓவராக பழுத்து போன ஒரு பப்பாளி பழத்தோட பீஸ் இப்போ என்ன ஆக போகுது, அந்த ஃபேன்ல அப்படியே ஸ்லோ மோஷனில் விழுது. கேம் விஸ்லிங், விஸ்லிங் மீன்ஸ் சவுண்டு. அதாவது அவங்களாம் டிஸ்கிரைப் பண்ணுறாங்க அந்த ஃப்ரூட்ஸ் விழுறதெல்லாம் ஒரு சத்தமாக கேட்குது அப்படின்றது. விஸ்லிங் மீன்ஸ் சவுண்டிங். ஒன் ஓவர் ரைப் பப்பாயா மேக்கிங் த சவுண்ட் ஆஃப் த ஃபேன் அண்ட் ஆஸ் தே வாட்ச் இட் ஹெல்ப்லெஸ்லி, ஆஸ் தே வாட்ச் இட் ஹெல்ப்லெஸ்லி. எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியில் நின்று பார்க்குறாங்க, லக்ஷ்மி விளையாட குதிச்சுட்டு இருக்கிறா, இப்போ ஒரு பப்பாயா பீஸ் வந்து அப்படி விழுது. ஆக்சுவலாக ஃபேன் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும், ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அது அவள் மேலே லட்சுமி மேலே விழுந்தது. இப்போ அது ஸ்பீட் ஆகுது, ஸ்பீட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் போய் விழும். இப்போ பப்பாயா பீஸ் அப்படி விழ போகுது, எங்கே விழுதுன்னு பாருங்கள். விட் ஆல் த ஹாரர்ஸ் ஸ்ப்ளாட்டட் ஓவர் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன்ஸ் அன்ஃபினிஷ்டு மாஸ்டர் பீஸ். ஸ்ப்ளாட்டட் அப்படின்னா போய் பட்டு தெறிக்குது, அப்படியே என்ன தெறிக்குது, ஒரு பப்பாயாவோட ஒரு பீஸு. பாருங்கள், ஆல் எல்லோரும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த பப்பாயா பீஸ் எங்கே போய் விழும் அப்படின்ட்டு. நேராக அப்படியே பறந்து போய் அந்த மிஸ்ஸஸ் கிருஷ்ணனோட அன்ஃபினிஷ்டு மாஸ்டர் பீஸ், அன்ஃபினிஷ்டுனா அவங்களோட மாஸ்டர் பீஸ் அப்படின்னா அவங்களோட பெஸ்ட் ஒர்க்கு அந்த பெயிண்ட். இந்த ரூமில் இருக்கிற எல்லா பெயிண்டிங்ஸ்லையுமே அந்த பர்டிகுலர்
பெயிண்டிங் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு, அதை வாரம் இன்னும் ஃபினிஷ் பண்ணவே கிடையாது. அந்த ஃபினிஷ் பண்ணாத அந்த பெயிண்டிங்கில் போய் அந்த பப்பாய இப்போ ஸ்லோ மோஷனில் இப்போ என்னாக போகுது, விழ போகுது. எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, எப்படி விழுந்தது பாருங்க. அண்ட் ஓவர் ரை பப்பாயா கேம் விசிலிங் ஆன் த ஃபேன் அண்ட் இஸ் தி வாட்டேட் இட் ஹெல்ப்லெஸ்லி. என்ன பண்ணுறதுன்னு உங்களால் தெரியல, பிடிக்கவும் முடியல. அண்ட் இட் ஹோ ஹாரஸ் ஸ்பிளாட்டட் ஆர் ஓவர் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன்ஸ் அன்ஃபினிஷ்டு மாஸ்டர் பீஸு சன்செட் அட் மெரினா. அந்த மாஸ்டர் பீஸோட பேர் சன்செட் அட் மெரினா. அந்த பெயிண்டிங் அங்கே வரைஞ்சிருக்காங்க, வரைஞ்சி வச்சுட்ருக்காங்களா, அதில் போய் விழுந்துருச்சு அந்த பப்பாயா பீஸ். அதுவும் நல்லா பழுத்து போன ஒரு பப்பாயா பீஸு, அது கொல கொலன்னு தானே இருக்கும். சன்செட் அட் மெரினா ஸ்ப்ரெட்டிங் த ஸ்ட்ரீக்ஸ் ஆஃப் எ கூயி ஆரஞ்ச் பல்ப். நல்லா வேர்ட்ஸ் நோட்ஸ், யூ நோட் டவுன் த வேர்ட்ஸ் பா. ஸ்ட்ரீக்ஸ் ஆஃப் கூயி ஆரஞ்ச் பல்ப். பல்ப் அப்படின்னா அந்த அந்த ஃப்ரூட் ஃப்ளஷ்ஷாக இருக்கிற அந்த அந்த ஃப்ரூட்டோட பார்ட்டு, அதுதான் பல்ப்பு. கூயி ஆரஞ்ச், கூயி அப்படின்னா சாஃப்ட் ஸ்டிக்கி, நல்லா அதாவது ரொம்ப அப்படியே மேலே அந்த பெயிண்டிங்கில் விழுது, அப்படியே கீழே விழுகும்போது ஸ்ட்ரீக்ஸ், ஸ்ட்ரீக்ஸ்னா லைன்ஸு, ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர் லைன் அப்படியே கீழே வருது. எப்படின்னா அந்த பப்பாயா விழுந்த வேகத்தில் அப்படியே மெல்ல கீழே இறங்குது. அது அப்படியே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்கில் எக்ஸ்ட்ரா லைன்ஸ் போட்டு வச்ச மாதிரி, அதுவும் ஆரஞ்சு கலர் லைன்ஸ் போட்டு வச்ச மாதிரி அந்த பப்பாயா டக்குன்னு அப்படியே வந்து விழுந்துருச்சு. பாருங்கள் ஸ்ப்ரெட்டிங், அந்த பெயிண்டிங் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. எது லைன்ஸு, என்ன கலர் லைன்ஸு, நல்ல சாஃப்டாக ஆரஞ்சு கலரில் இருக்கிற லைன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகுது. எப்படி ஃபார்ம் ஆச்சு, அந்த பழம் விழுந்ததால். அண்ட் ஷைனி பிளாக் சீட்ஸ் ஆல் ஓவர் இட்டு. அந்த பெயிண்டிங்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்ததா, அது இல்லாமல் அந்த பப்பாயாவில் இருந்த அந்த சீட்ஸ் எல்லாமே அதில் போய் அங்கங்கே நல்லா போய் ஒட்டிக்கிச்சு. அப்படின்றது தான் வந்தது கோபம். யாருக்கு, மிஸ்ஸஸ் கிருஷ்ணனுக்கு. ஏன்னா எல்லாத்த விட ரொம்ப பயங்கரமாக நினைக்கிறது எதை, அந்த பெயிண்டிங்கு தான். இப்போ அந்த பெயிண்டிங்கே ஸ்பாயில் ஆயிருச்சு. மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் க்ரோனட் ட்ராஜிக்கலி அண்ட் லவ்குட் ரெடி டு ஷூட் ஜிக்ஸாக். க்ரோனட் மீன்ஸ் வெரி லவுட் ஷவுட்டிங் ஆன் சீயிங் த ஆரஞ்சு பல்ப் ஸ்பாயில்டு ஹிஸ் ஹர் மோஸ்ட் பீஸ். ஷீ மேட் எ லவுட் க்ரை, பயங்கரமாக கத்திக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ரெடி டு ஷூட் ஜிக்ஸாக். ஜிக்ஸாக் எப்படியும் என்ன ஒன்று என்ன பண்ணிடணும், இன்றைக்கி அதை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமாக அதை கத்திட்டு போகிறாங்க. ட்ராஜிக்கலி அண்ட் லுக் குட் ரெடி டு ஷூட் ஜிக்ஸாக் பட் ஹி வாஸ் சேவ்டு பை த பெல். எடுத்து ஷூட் பண்ணலான்னு ஓடுறாங்க, டக்குன்னு அந்த சைடு ஒரு ஃபோன் கால் வருது, த டெலிஃபோன் பெல். உடனே டெலிஃபோன் பெல் ரிங் ஆகுது. தே ஆன்சர்ட் ஒன் கால் ஆஃப்டர் அனதர் அஸ் ஆல் த நெய்பர்ஸ் ரேங்க் அப் டு டிமாண்டு வாட் த ஏஃபுல் நர்ஸ் சவுண்ட் வாஸ். எங்கேருந்து ஃபோன் கால் வருது, நெய்பர்ஸ் கிட்ட இருந்து ஃபோன் கால். யூ சி த வேர்ட்ஸ் பா, ஒன் கால் ஆஃப்டர் அனதர், ஒரு கால் பேசி முடிப்பாங்க, முடிச்சுட்டு திரும்பும்போது உடனே ஒரு கால் வரும். இப்படியே எல்லா கால்ஸும் அட்டன் பண்ணி பேசிகிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி ஆல் தோஸ் நெய்பர்ஸ் கால்டு டு ஆஸ்க் தெம் வாட் த நர்ஸ் சவுண்ட் ஃப்ரம் யுவர் ரூம் வாஸ். அதாவது உங்கள் ரூமில் இருந்து என்ன அந்த ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேள்விக்கு இவங்களால் பதில் சொல்லவே முடியல. அந்த கேப்பில் ஜிக்ஸாக் சுட முடியல. அஸ் இஃப் தே குட் ப்ளீஸ் ஹாவ் சம் பீஸு. உங்கள் வீட்டிலேருந்து பயங்கரமாக நாய்ஸ் எல்லாம் வருது, எங்களை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா நெய்பர்ஸும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வீடு இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்குது. அண்ட் த்ரோ ஆல் திஸ் கமோஷன் ஜிக்ஸாக் ஸ்லெப்ட் ஆன் அன்கன்சர்ன்டு அண்ட் ஸ்னோடான். ஸ்லெப்ட் ஆன் அன்கன்சர்ன்டு அண்ட் ஸ்னோடான். அன்கன்சர்ன் மீன்ஸ் நாட் வரீடு. வாட் எவர் த இன்சிடென்ட்ஸ் ஹேப்பன்ட் இன் த ஹவுஸ் த பேர்ட் நெவர் டுக் கேர் ஆஃப் தெம். அதை பற்றி எதுவுமே கவலைப்பட்டுக்காம நல்லா குரட்டை விட்டு அந்த பேர்டு தூங்குது. இப்படியே ஃபோன் கால்ஸ் தான் ஃபோன் கால்ஸ் வருதான். இதில் ரொம்ப அப்செட் ஆகிருக்கிறது யார் அப்படின்னா மிஸ்ஸஸ் கிருஷ்ணன். மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் தான் இப்போ ரொம்ப அப்செட் ஆகியிருக்காங்க அப்படின்றது. ஏன் அப்செட் ஆகியிருக்காங்க, இட் கம்ப்ளீட்லி ஸ்பாயில்டு த மாஸ்டர் பீஸ் சன்செட் அட் மெரினா. அப்படி இருக்கும்போது ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபோன் கால்ஸ் வர வருது, ரொம்ப டயர்டாகிடுறாங்க அவங்க அந்த ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணி. ஃபைனலி என் எக்ஸாஸ்டட் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் ரேங்க் அப் ஹர் ஹஸ்பண்ட். உடனே டென்ஷனான நம்ம மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணுறாங்க, உடனே போடுறாங்க டாக்டருக்கு ஒரு ஃபோனு. மிஸ்ஸஸ் கிருஷ்ணனுக்கு என்ன ஃபோன் பண்ண போகிறாங்க, நான் வேணான்னு சொன்னேன், இது அப்படி நீ கூட்டிகிட்டு வந்துட்டிங்களா, என்ன ஏது அப்படின்னு அதை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக இதுதான் இந்த இந்த ஜிக்ஸாக் ஸ்னோர் பண்ண ஆரம்பித்த உடனே நடந்த விஷயம் இவ்வளோ தான். இப்போ அடுத்த க்வெஷ்சன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெதர் த ஜிக்ஸாக் ஸ்டாப் ஸ்னோரிங், அது குரட்டை விடுறதை விட்டுதா,
அஸ்லீப்பாக தூங்குறத விட்டுச்சா. வெதர் இட் இஸ் வெதர் இட் ஸ்போக் 21 லாங்குவேஜஸ் 21 லாங்குவேஜஸை பேசினுச்சா. இப்போ என்ன நடந்தது அப்படின்றத லெட் மீ எக்ஸ்பிளைன் இன் த ரிமைனிங் கிளாஸஸ் பா. எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஐ ஹோப் ஆல் ஆஃப் யூ பெட்டர் அண்டர்ஸ்டுட் அண்ட் லெட் மீ ரீட் தோஸ் ரிமைனிங் ஸ்டென்சஸ் இன் த ஃபாலோயிங் கிளாஸஸ். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.